வணக்கம் ஸ்டூடெண்ட். இந்த ப்ராப்ளத்தில் கேல்குலேட் எலக்ட்ரிக் ஃப்ளக்ஸ் த்ரூ த க்யூப் வேர் ஈ இஸ் ஈக்குவல் டு 3xi, எலக்ட்ரிக் ஃபீல்டு இஸ் ஈக்குவல் டு 3xi கேப் ப்ளஸ் 4y j கேப் பயஸ் த்ரூ த க்யூப். ஸோ இந்த எலக்ட்ரிக் ஃபீல்ட் இதை பயஸ் த்ரோ பண்ணுது. நான் 3x in the x direction, positive x direction, 4y in the positive y direction, that is electric field of direction. Find the electric flux through the right, left and top face. First top face, this is top face, and that area is not there, so side is there. Side of cube, how can we do it? Is equal to a. A is there. So, here is 1, here is 3. So, this is 3 minus 1 is equal to a is equal to 3 minus 1, 2 meter. Okay, so area is equal to the one side is 2 meter. So, 2 meter, 2 meter, 2 meter. So, area can be done, area is equal to a square. The flux on the top face level, top face na y direction positive. So, electric field inge eppadi podu? One portion, one component of this component, 4y, electric 4y, j cap, where j is the unit vector along positive y direction. So, 4y electric field in the pakkam podu, and 3x electric field in the positive x direction, 3x i cap. Plus I cap in the positive x direction. So it is a combined electric field in the x direction and y direction. So top face first of all. Top face electric field in the 4y and area vector in the pakam. So area vector in the pakam. Rendu thukidayilulla angle enna? Rendu same direction la podu. Adha positive y direction la appa adu theta is equal to 0 and we will approach vector approach. So flux in the top side is equal to E dot E. This is what we E dot A, integral of E dot dA and theta is equal to 0 and E dot A, which is equal to E into A into cos theta. Theta electric field. Y direction electric field ka area call the theta is equal to 0 is equal to E into A into cos of 0 degree, cos of 0 1. So and the top side face electric field on the top side face is equal to E all over there 4yj j cap and electric field vector dot producted with the area vector. Area vector is a square into a square. Area vector a square into a into a square. The vector formula is there. Vector formula is there. The area and the area vector in the pakkam irukku. It means positive y axis. Positive y axis is na plus j cap. This is unit vector along y axis. So, idha namma eppadi ezhudalam? 4y into a square magnitude la or side kondu varuva into j cap dot product with j cap. Vector algebra la potukom j cap enna varum j cap versus j cap is equal to modulus of unit vector along y axis. Modulus of unit vector is 1 into modulus vector into cos of angle between j vector 0, which is equal to 1. So this becomes 1. So which is equal to 4 y enna varum y. See or vector inda pakkama enter pannudhu. Top face is the top face is 4 into y. Y is the y axis length in the top face. Which is equal to a. What is a? A is equal to what is a? A is equal to 2 meter. Nella paranga. This y axis is the top face. So this is the a. A in the distance is ya. Y is nothing but a. Gaining your y coordinator, y is nothing but the a, where a is equal to 2 meter. So 4y 2 into area square on top face. This is a, this is a into a. A into a is equal to
a square a is equal to 2, 2 order square is equal to 4 into 4, 16 into 2 is equal to 32. Flux ingathnala newton meter square c minus 1 top face la kandupidichitam. So top face level la podu 32 newton meter square c minus 1 is the top face area for a flux. Flux in the top direction. அடுத்து நம்ம லெஃப்டில் பார்ப்போம். லெஃப்டில் பார்த்தோம்னா இந்த ஏரியா இது லெஃப்ட். இது இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது? இது வேரியபிள் வேரியபிள் எலக்ட்ரிக் ஃபீல்டா நான் வேரியபிளா? சி எலக்ட்ரிக் ஃபீல்ட் இந்த ஒய் டைரக்ஷன் இஸ் 4y. இட் மீன்ஸ் இட் டிபெண்ட்ஸ் அப்பான் ஒய் த டிஸ்டன்ஸ் ஃப்ரம் ஒரிஜின் டு அண்ட் எலாங் த ஒய் ஆக்சிஸ். ஒய்யை பொறுத்து எலக்ட்ரிக் ஃபீல்டு வேரியாவது இந்த ஒய் டைரக்ஷனில், எக்ஸை பொறுத்து வேரியாவது எக்ஸ் டைரக்ஷனில். ஸோ இட் இஸ் எ வேரியபிள் எலக்ட்ரிக் ஃபீல்ட். வேரியபிள் எலக்ட்ரிக் ஃபீல்டு தான் ஃப்ளக்ஸ். இந்த இடத்துல இந்த பாட்டம் ஃபேஸில் ஒன்றா இருக்கும், ஃப்ளக்ஸ் அந்த டாப் ஃபேஸில் வேறு ஒன்றா இருக்கும். ஸோ ரைட் ஃபேஸில் இந்த ஃபேஸ் ரைட் ஃபேஸில் ஃப்ளக்ஸ் வேல்யூ ஒன்றா இருக்கும், லெஃப்ட் ஃபேஸில் வேல்யூ ஒன்றா இருக்கும். ஏன்னா இந்த சைடில் எக்ஸை டிபெண்டாக இருக்குது, இந்த சைடில் ஒய்யை டிபெண்டாக இருக்குது. வேரியபிள் எலக்ட்ரிக் ஃபீல்டு வேரியபிள் எலக்ட்ரிக் ஃபீல்டு தான் variable flux. Flux will vary according to the point or position. So my flux in the top bottom position la paapom, bottom la paathrom, bottom same equation da 4 y square into a square. And then the y mattum da vary avudhu. So bottom area la epdi varudhu? Bottom area la vandu ipdi varudhu. da vector, da vector down la irukudhu, electric field up la irukudhu. 4 இன்ட்டு ஒய் ஸ்கொயர் இன்ட்டு ஜி, டாப்பில் எலக்ட்ரிக் ஃபீல்ட் ஜேயில் இருக்கும், அண்ட் பாட்டமில் எலக்ட்ரிக் ஃபீல்ட் மைனஸ் ஜேயில் இருக்கும். ஏன்னா எலக்ட்ரிக் ஃபீல்ட் அந்த பாட்டமில் வந்து எலக்ட்ரிக் ஃபீல்ட் எப்படி போகுது, பாட்டமில் எலக்ட்ரிக் ஏ வெக்டர் இப்படி போகுது. ஸோ ரெண்டுத்துக்கும் உள்ள ஆங்கிள் 180. ஸோ ஜே இன்ட்டு ஜி, ஜே இன்ட்டு ஜி மைனஸ் ஜி. ஸோ மைனஸ் ஜே, ஜே இன்ட்டு மைனஸ் வெளியில் எடுத்துலாம். ஜே இன்ட்டு ஜி, ஜே இன்ட்டு ஜே, ஜே மைனஸை வெளியில் எடுத்துட்டோம்னா ஜே இன்ட்டு ஜே இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 1 இன்ட்டு 1 இன்ட்டு காஸ் ஆஃப் 0. இப்படி எடுத்துட்டோம் டாட் 0 வரும், இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 1. ஸோ திஸ் இஸ் பிகம் மைனஸ் 4 ஒய் ஸ்கொயர் ஏ ஸ்கொயர். ஸோ இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 4. ஒய்யோட வேல்யூ என்ன பாட்டம் ஃபேஸில்? ஏன்னா அது ஒரிஜினில் இருக்குது, இங்கேருந்து மேலே ஒய் பார்க்குறோம். ஸோ இது ஒரிஜினல் ரெஸ்ட்டாக இருக்குது, இங்கே ரெஸ்ட்டாக இருக்குது. ஸோ ஒய் இஸ் ஈக்குவல் டு 0, ஒய் இட் இஸ் ஈக்குவல் டு 0. இந்த ஏ இது வேணாலும் போடலாம். ஸோ ஃப்ளக்ஸ் அட் த பாட்டம் இஸ் ஈக்குவல் டு 0 பாட்டம் ஃபேஸில். ஓகே, நவ் சைட் ஃபேஸ் ரைட் ஃபேஸ்லேயும் லெஃப்ட் ஃபேஸ்லேயும் பார்ப்போம். இப்போ நவ் ரைட் ஃபேஸ், ரைட் ஃபேஸில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம ரைட்டில் பார்ப்போம், லெஃப்டில் பார்ப்போம். லெஃப்டில் பார்ப்போம் ஃப்ளக்ஸ் இன் த லெஃப்ட். ஃப்ளக்ஸ் இந்த லெஃப்ட் போர்ஷன், லெஃப்ட்டுன்னா எக்ஸ் டைரெக்ஷன் லெஃப்ட் இந்த இந்த ஏரியாவில். ஸோ இது எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது? எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு கொடுத்துருக்காங்க, எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 1 மீட்டர். எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 1 மீட்டர், எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 3 மீட்டர். தேர் ஃபார் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 1 மீட்டர். ஓகே, அண்ட் லெஃப்ட் ஈ இன்ட்டு ஏ, இதை எப்படி எடுத்துக்கிட்டோம்னா நெட் ஃப்ளக்ஸ் இஸ் ஈக்குவல் டு இ இன்ட்டு ஏ இன்ட்டு காஸ் ஆஃப் தீட்டா. தீட்டா என்ன வரும்? இந்த லெஃப்ட் ஃபேஸில் எலக்ட்ரிக் ஃபீல்டு எப்படி போகுது? பாசிட்டிவ் எக்ஸ் டைரெக்ஷனில் போகுது எலக்ட்ரிக் ஃபீல்டு. ஏ வெக்டர் எப்படி வருது? ஆப்போசிட்டில் வருது. ஏன்னா இந்த ஃபேஸுக்கு இந்த ஃபேஸுக்கு எக்ஸாக்ட்லி பர்பெண்டிகுலர் இந்த டைரெக்ஷனில் வரும். ஸோ ரெண்டுத்துக்கும் இடையில் உள்ள ஆங்கிள் வந்து 180. காஸ் 180 இஸ் ஈக்குவல் டு, ஸோ இ எவ்வளவு? ஈ இஸ் ஈக்குவல் டு இந்த டைரெக்டில் எலக்ட்ரிக் ஃபீல்டு எவ்வளோ போகுது? 3xi. இந்த டைரக்ஷன் 3x, இந்த அலாங் த எக்ஸ் டைரெக்ஷன். யூனிட் வெக்டர் ஆல்வேஸ் பாயிண்ட் அவுட் த டைரெக்ஷன் இன் த எக்ஸ் ஆக்சிஸ். யூனிட் வெக்டர் அலாங் எக்ஸ் ஆக்சிஸ். ஸோ திஸ் இஸ் ஈக்குவல் டு 3xi கேப் டாட்டட் வித் ஏ வெக்டர் வரும். இதோட ஏரியா எவ்வளோது? இதோட ஏரியா வந்து ஏ இன்ட்டு ஏ ஸ்கொயர். ஸோ இஸ் ஈக்குவல் டு ஏ ஸ்கொயர் இன்ட்டு காஸ் ஆஃப் ஆங்கிள், காஸ் ஆஃப் 180. ரெண்டுத்துக்கு இடையில் உள்ள ஆங்கிள் 180 வச்சுக்கலாம். அல்ல, நம்ம வெக்டரில் வச்சுக்கிட்டோம்னா ஏ ஸ்கொயர் இது இந்த பக்கம் வருது, ஏரியா வெக்டர் இந்த பக்கம் வருது.
minus of g, minus of i cap. ஏன்னா இந்த பக்கம் போனால் பாசிட்டிவ் ஆஃப் பாசிட்டிவ் யூனிட் வெக்டர் எலாங் இந்த பாசிட்டிவ் எக்ஸ் டைரக்ஷன், இந்த பக்கம் வந்தால் நெகட்டிவ் யூனிட் வெக்டர் எலாங் எக்ஸ் டைரக்ஷன் மைனஸ் ஜி. ஸோ வி கேன் ரைட் மைனஸ் 3x இன்ட்டு ஏ ஸ்கொயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இந்த மைனஸ் வெளியில் எடுத்துகிறோம் இன்ட்டு ஐ டாட் ஐ. ஸோ ஐ டாட் ஐ என்ன வரும், ஐயோட மேக்னிடியூட் ஒன்று, ஐயோட மேக்னிடியூட் ஒன்று, ரெண்டுத்துக்குள்ள ஆங்கிள் ஜீரோ ஒன்று. ஸோ ஐ டாட் ஐ, ஸோ திஸ் இஸ் ஈக்குவல் டு, திஸ் இஸ் ஈக்குவல் டு ஐ டாட் ஐ, ஜே டாட் ஜே, கே டாட் கே இஸ் ஈக்குவல் டு ஒன், இஸ் ஈக்குவல் டு மைனஸ் த்ரீ எக்ஸ். என்ன வருது, த டிஸ்டன்ஸ் ஆஃப் திஸ் ஃபேஸ், இந்த ஃபேஸோட டிஸ்டன்ஸ் ஒரிஜின்லேருந்து இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது, எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒன் மீட்டர். ஸோ வி கேன் ரைட் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒன் மீட்டர் இன்ட்டு ஏரியா எவ்வளோ, ஃபேஸோட ஏரியா ஸ்கொயர் என்னாவது, ஏ வந்து டூ மீட்டர், டூ இன்ட்டு டூ ஃபோர் மீட்டர் ஸ்கொயர். ஸோ ஃபோர் இன்ட்டு ஒன் இஸ் ஈக்குவல் டு, இட் பிகம்ஸ் டுவெல், ஹவு மச் இட் கம்ஸ் அவுட் டு பி 12 மீட்டர் ஸ்கொயர் மைனஸ் 12. ஸோ மைனஸ்னால் த ஃப்ளக்ஸ் வில் பி இன் திஸ் டைரெக்ஷன். ஸோ எலக்ட்ரிக் ஃபீல்ட் எலாங் த எக்ஸ் டைரெக்ஷன், தட் இஸ் எக்ஸ் டைரெக்ஷன் ஆஃப் த லெஃப்ட் ஃபேஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 12 நியூட்டன் மீட்டர் ஸ்கொயர் பை கூலும். ஸோ இந்த சைடு கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ ஃப்ளக்ஸ் எலாங் த லெஃப்ட் சைட் இன் எக்ஸ் டைரெக்ஷன். ஓகே, அப்போ இந்த சைடில் பார்ப்போம், இந்த சைடில் எலக்ட்ரிக் ஃபீல்டு எப்படி போகுது. எலக்ட்ரிக் ஃபீல்டு இந்த போர்ஷன் தான் எல்லாம் இந்த போர்ஷன் தான் போகுது, இது வந்து ஒய் டைரெக்ஷனில் போகுது. ஸோ ஒய் இது எலக்ட்ரிக் ஃபீல்டு இந்த பக்கம் போகுது, இங்கே வந்து இதை எடுத்து இது இந்த போர்ஷன் வந்து இப்படி போகுது, இந்த போர்ஷன் மேலே போகுது, ஏரியா வெக்டர் இங்கே வரும். ஸோ இந்த போர்ஷன் வந்து ஏரியா வெக்டருக்கும் இந்த போர்ஷனுக்கும் 90 degrees இருக்கும், காஸ் ஆஃப் 90 ஜீரோ ஆகிடும். ஸோ இது ஒய் டைரெக்ஷனில் போகுது, அதனால் இது எந்த எஃபெக்ட் இல்லை. இஸ் ஈக்குவல் டு எலக்ட்ரிக் ஃபீல்டு இந்த டைரெக்ஷன் தான் கொடுத்துருக்கோம், 3x இன்ட்டு ஐ, அண்ட் ஏரியா வெக்டரும் இந்த பக்கம்தான் இருக்கும். ஏரியா வெக்டர் ரெண்டுத்துக்குள்ளே ஆங்கிள் என்ன வருது, ரெண்டுத்துக்குள்ளே ஆங்கிள் ஜீரோ. ஸோ ஜீரோ வருது. ஸோ வி கேன் ரைட் இந்த ஃப்ளக்ஸ் இன் த ரைட் டைரெக்ஷன், ரைட் இஸ் ஈக்குவல் டு ஈ இன்ட்டு ஈ டாட் ஏ, ஈ டாட் ஏன்னா ஈ இன்ட்டு ஏ இன்ட்டு காஸ் தீட்டா, ஆர் வி கேன் ரைட் இட் லைக் திஸ் ஈ வெக்டர் டாட் ஏ வெக்டர். ஏன் இந்த ஈக்வேஷன் யூஸ் பண்ணுறோம்னா, நமக்கு இங்கே வெக்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ வில் மேக் டாட் ப்ராடக்ட். ஸோ ஈ எவ்வளவுது, 3x இந்த ஐ டைரெக்ஷன், 4y இன் ஜே டைரெக்ஷன், அது ஜே டைரெக்ஷன் இருக்குது. ஜே டைரெக்ஷன் வந்துன்னா இட் ஹஸ் கா இந்த கம்போனன்ட் தான் எக்ஸ் டைரெக்ஷன் ஆக்ட் பண்ணுது. 3x இன்ட்டு ஐ கேப், 3x இன்ட்டு ஐ கேப். எலக்ட்ரிக் வெக்டர் வந்து எப்போதும் 3x இந்த பாசிட்டிவ் இப்படி தான் ஆக்ட் பண்ணுது. எக்ஸ் டாட்டட் வித் ஏ வெக்டர், ஏ இந்த ஏரியா என்ன, இது ஏ, இது ஏ, ஏ ஸ்கொயர். அதோட வெக்டர் ஃபார்ம் என்ன வரும், வெக்டர் அதோட வெக்டர் வெக்டர் ஃபார்ம்னா எப்படி வரும், ஏ வெக்டர் எப்படி போகும், திஸ் சைட் ஸ்கொயர் ப்ளஸ் திஸ் சைட் ஸ்கொயர் அண்ட் திஸ் வே, தட் இஸ் யூனிட் வெக்டர் எலாங் பாசிட்டிவ் எக்ஸ் டைரெக்ஷன், தட் இஸ் ப்ளஸ் ஐ யூனிட் வேர் ப்ளஸ் ஐ இஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஐ இப்படி போடலாம். ப்ளஸ் ஐனா யூனிட் வெக்டர் எலாங் த பாசிட்டிவ் எலாங் த பாசிட்டிவ் எக்ஸ் டைரெக்ஷன். ஸோ இதை நம்ம எப்படி எழுதலாம், 3x ஏ ஸ்கொயர், இதை தனியாக எடுத்துட்டு ஐ டாட் ஐ, இதையும் இந்த போர்ஷனையும் இந்த போர்ஷனையும் நம்ம டாட் ப்ரொடக்ட் பண்ணுறோம். ஸோ ஐ டாட் ஐ, ஏதாவது டவுட் வந்து தயவுசெய்து வெக்டர் அல்ஜீப்ரா பாருங்கள், இது புரிஞ்சுதுன்னா ஓகே. ஐ டாட் ஐ ஆஸ் இட் இஸ், ஐ டாட் ஐ என்ன ஒரு ஒன் இன்ட்டு காஸ் ஜீரோ, ரெண்டுத்துக்கு இடையில் வேலை ஆங்கிள் ஜீரோ, இதோட மேக்னிடியூட் கிராஸ் ப்ராடக்ட் ஆஃப் டாட் ப்ராடக்ட் ஆஃப் டூ வெக்டர் ஒன்று வரும், வே வெக்டர் டாட் பி வெக்டர் இஸ் ஈக்குவல் டு மேக்னிடியூட் ஆஃப் ஏ இன்ட்டு மேக்னிடியூட் ஆஃப் பி இன்ட்டு காஸ் ஆஃப் த ஆங்கிள் பிட்வீன் தீஸ் டூ வெக்டர். இதோட மேக்னிடியூட் ஒன்று, யூனிட் வெக்டரோட மேக்னிடியூட் ஒன்று, இது ஒரு யூனிட் வெக்டர்ஸ் போத்தார் இந்த சேம் டைரெக்ஷன், காஸ் தீட்டா இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ ஒன் இன்ட்டு காஸ் ஆஃப் ஜீரோ இஸ் ஈக்குவல் டு ஒன். ஸோ இதோட வேல்யூ இஸ் ஈக்குவல் டு ஒன். ஸோ ஃப்ளக்ஸ் இந்த ரைட் சைட் இஸ் ஈக்குவல் டு 3, எக்ஸோட வேல்யூ என்ன வருது, எக்ஸோட வேல்யூ இங்கேருந்து இந்த எக்ஸ் வேல்யூ, தட் இஸ் இங்கேருந்து இந்த போர்ஷன், இது இங்கேருந்து ஒரு மீட்டரு, அங்கேருந்து ஃபர்தர் ஒரு 2 meters, 1 + 2 3 meters. நல்லா பாருங்கள், இங்கேருந்து 1 meter, ஃபர்தர் இங்கேருந்து இது 3 meters,
3 meter na, so in the total distance na 3 meter da varum. X is equal to 3 meter as it is kuduthirukanga. So x is equal to 3 a vandha na varum. a vandha namak as it is kandupom 2 meter adoda square vandu 4 is equal to 3 into 3 9 36 newton meter square per coulomb. As it is சொல்றதுக்கு இது நம்பர் தான் வருது. இது ஸ்கேலர். அது நல்லாவே தெரியும். டாட் ப்ராடக்ட் ஆஃப் டூ வெக்டர்ஸ் ஆல்வேஸ் ஏ ஸ்கேலர்.